Hi friends, welcome to the series 100 days 100 gardening tips with Tamil. இன்னைக்கு day 34 gardening tip number 34. ரொம்ப சிம்பிளான டிப் தாங்க. உங்களுக்கு ஒர்க் ஸ்பேஸில் ரொம்ப ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னா தயவு செஞ்சு இந்த மாதிரி ஒரு குட்டி பிளான்ட்டை பக்கத்தில் வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு ரிலாக்ஸிங் அண்ட் காம் ஃபீலை கொடுக்கும். அதுக்கப்புறம் ரொம்ப ஒரு பாசிட்டிவ் வைப்ஸும் கொடுக்கும். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு மணி பிளான்ட். இது ஒரே ஒரு லீஃப் தான் எடுத்து என்னோடய ஒர்க் ஸ்பேஸில் நான் வச்சேன், ஒரு கப்பில் போட்டு. அது இப்போது ரொம்பவே சூப்பராக வளர்ந்துருக்கு. இதுக்கு நீங்கள் பெருசாக சாயிலாம் எதுவும் போட தேவையில்லைங்க. இதை நீங்கள் தண்ணியிலே அழகாக வளர்க்கலாம். நம்ம கரெக்டாக ஒரு வாரத்துக்கு ஒரு முறை விண்டோ கிட்ட எடுத்து வச்சுக்கிட்டோம்னா அது தேவையான சன்லைட் எடுத்துக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஒர்க் டேபிளில் வச்சுக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது உங்களை காமாக ரிலாக்ஸாகவும் வச்சுக்கும், நேச்சரோட கனெக்டடாக வச்சுக்கும். See you soon. Bye bye. அடுத்த சூப்பரான டிப்பில் உங்களை பார்க்குறேன்.